அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா சேஃபாக ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு கிச்சன் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த லீவுக்கு அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம், அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய சிஸ்டரும் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் எப்பயுமே க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ ஒரே டைமில் எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டு அப்படிலாம் க்ளீன் பண்ணவே மாட்டேன். ஏன்னா வீடும் அப்போ வந்து கச்ச கச்சன்னு மிஸ் ஆகிடும். ஸோ திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வந்தாலோ இல்லை நமக்கு வேறு ஏதாவது வேலை திடீர்னு வந்துட்டாலோ நம்ம அப்படியே போட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் எப்பயுமே வந்துட்டு ஒரு வார்ட்ரோப் க்ளீன் பண்ணாலும் சரி, ஒரு பீரோல் க்ளீன் பண்ணாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே ஒரு ரேக்காக ஒரு ஷெல்ஃபாக எடுத்து க்ளீன் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஷெல்ஃப் வந்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க அம்மா வீட்டு ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ஃப்ரிட்ஜ். ஒரு சைட் ஃபுல்லாகவே வந்து ஃப்ரிட்ஜு, இன்னொரு லெஃப்ட் சைட் ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீசராக தான் இருக்கும். ஸோ அதனால் அம்மாவுக்கு வந்து இந்தந்த ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் உள்ளே வச்சுக்கோங்க. ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து அம்மா வந்து பல்காக தான் அரைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வெளியே வச்சா நிறைய வண்டுலாம் வருது. ஸோ அதெல்லாம் வந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து சொன்னாங்க. அதுக்கான இடம்லாம் தனியாக வந்து பார்த்து அவங்களுக்கு ஒரு கண்டெய்னரில் அழகாக வந்து போட்டு வச்சு கொடுத்துட்டு இருந்தோம். நானும் தங்கச்சியும் நிறையா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இது இங்கே வைக்கலாமா, அது இங்கே வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இந்த மாதிரி தனியாக க்ளீன் பண்ணுறது பிடிக்க தான் செய்யும். ஏன்னா நான் என் கிச்சனெல்லாம் வந்து தனியாக தான் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவேன், க்ளீன் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி சிஸ்டர் கூட, கசின் சிஸ்டர்ஸ் கூட, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து குக் பண்ணும் போதும் சரி, இந்த மாதிரி சேர்ந்து க்ளீன் பண்ணும் போதும் சரி, இது இங்கே வைக்கலாம், அது இங்கே வைக்கலாம், இதை நீ பண்ணு, அதை நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு நம்ம வந்து வேலையை வந்து சேர்ந்து செய்வோம். அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா சீக்கிரமாகவும் வேலை முடியும். நம்மளோட வேலையை பாதி அவங்க குறைச்சிருவாங்க. ஏன்னா அவங்க பாதி வேலை செய்கிறதுனால ரொம்ப நல்லா ஃபன்னாக சூப்பராக தான் இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் ஃப்ரிட்ஜ் சைட் ஃபுல்லாகவே வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ ஒரு மினி ஃப்ரிட்ஜ் டூர் வந்து குயிக்காக பார்த்துடலாம். ஸோ லெஃப்ட் சைட் வந்து இன்னும் நான் வந்து ரேக்லாம் இப்போ தான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். தங்கச்சி தொடச்சிட்ருக்கா. அது தொடச்சி அதை ஆர்கனைஸ் பண்ணோன்னா அதையும் சேர்த்து நான் காட்டிடுறேன். ஸோ ஃபஸ்ட் ரேக்கில் வந்து பால்லாம் வச்சுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கு. இது கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. அதுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து கொஞ்சம் இந்த மசாலாஸ், கெச்சப்பு இதெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சப்பழம், அதுக்கப்புறம் தயிர், பட்டரு இதெல்லாம் வந்து இந்த ரேக்கில் வச்சாச்சு. அப்புறம் மாவு, இஞ்சி பூண்டு கொஞ்சம் லெஃப்ட் ஓவர் வைக்கிறதுக்கு ஃப்ரீயாக விட்டுருக்கு. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நானுமே ஒன்று இது மாதிரி வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். பட் என் ஃப்ரிட்ஜ் வந்து பெருசு இல்லையா, ஸோ அதனால அதில் வச்சு எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால அதை வாங்கலை. ரொம்ப நல்லாயிருக்கு. மீஷோவில் தான் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாலாம் ஒரே பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நட்ஸு, அப்புறம் நாட்டு மருந்து. இது வந்து ஃப்ரீசரில் வைக்கணும். இப்போதைக்கு இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் 2 பாக்ஸ் இருக்கும் அம்மா வீட்டில் வந்து இந்த வெஜிடபிள் பாக்ஸு. அதில் வந்து ஒரு பாக்ஸ் ஃப்ரீ பண்ணி கொடுத்தாச்சு. அதில் வந்து கொஞ்சம் க்ராசரி, பருப்பு, வண்டு வர ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து வெஜிடபிள்ஸ் வந்து வச்சு கொடுத்தாச்சு. கொஞ்சம் இஞ்சி அதிகமாக வாங்கி வச்சுருந்தாங்க. இப்போ காலியாக தானே இருக்குது அப்படின்ட்டு அந்த ரேக்கில் இதை போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் டோர் சைடு என்னென்ன வச்சுருக்கேன் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் எசன்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் சாஸ், அப்புறம் சாக்லேட் ஸ்ப்ரெட்டு, நியூட்ரெல்லா, பீனட் பட்டர் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் இருந்தது. இப்போ வந்து ஃப்ரீசரில் வந்து என்னென்ன இருக்குது வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டிடுறேன் குயிக்காக. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் நட்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த நாட்டு மருந்து வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன்ட்டு. ஸோ அதை எடுத்து இங்கே வச்சாச்சு. அப்புறம் ஒயிட் சாக்லேட்ஸ் இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதையும் இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சாச்சு. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதுவும் உள்ளே இருக்குது. கொஞ்சம் மீட்டு, அப்புறம் ஃபிஷ்ஷு இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க, அதுவும் வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து 2 ரேக் வந்து ஒரு பெரிய பேஸ்கெட் மாதிரி இருக்கும் ஃப்ரீசரில். அதுலேயுமே வந்து கொஞ்சம் க்ராசரி ஐட்டம்ஸ் அதெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாச்சு.
ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிக்கிற மாதிரி இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு கிச்சனில் இருக்க ஒரு வார்ட்ரோப்பாக வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த வார்ட்ரோப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஐட்டம்ஸும் வெளியே எடுத்து வச்சுட்டு ஸோ என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு போட்டு எடுத்தாச்சு. ஏன்னா மளிகை சாமான் வாங்குறதுக்கு அம்மாவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் வந்து நானும் என் தங்கச்சியும் க்ளீன் பண்ணுறோம். ஸோ அவங்க வந்து நடுவில் இருந்தால் தான் இது நாங்கள் இங்கெங்கே வைக்கிறோம் அதை வந்து அவங்களுக்கு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால அவங்கள இன்வால்வ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்மா. இதில் இது இருக்குது, அப்புறம் இது வேணுமா வேணாமா, இதை கீழே போட்டுடலாமா, இதில் வண்டு வந்திருக்கு, இது தேவைப்படுமா, இல்லை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு நாங்கள் வந்துட்டு ஒன்று ஒன்றா வந்து ஆர்கனைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஒரு கபோர்ட் ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. அடுத்த கபோர்ட் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இதை நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. ஒரு ப்ராடக்ட்டையும் பார்த்துட்டு இதெல்லாம் நீங்கள் எங்கே வாங்குனீங்க, ஆன்லைனில் வாங்குனீங்கன்னா லிங்க் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அந்த கண்டெய்னர்ஸ் இப்போ நான் அடிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, அதெல்லாம் வந்து மீஷோவில் தான் வாங்கினது. அதுக்கப்புறம் நிறைய ஐட்டம்ஸ் வந்து மீஷோவில் வாங்கினது இருக்குது, அமேசானில் வாங்கினது இருக்குது. லிங்க் வேணும் அப்படின்னா கீழே கேளுங்க. லிங்க் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லை அப்புறம் அதோட ரேட்டு எனக்கு தெரியலை, இல்லை நாங்கள் வேறு ஏதாவது ஷாப்பில் போய் வாங்கினேன் அப்படின்னா அது ஞாபகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு வழியாக வந்து இந்த மசாலா ஐட்டம்ஸ் அப்புறம் பருப்பு உப்பு புளி இதெல்லாம் வைக்கிறது எல்லாமே வந்து முடிச்சாச்சு. ஸோ இப்படி தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். மேலே இந்த ரேக்கில் வந்து எதுவுமே வைக்கிறது ஐடியா இல்லை, கொஞ்சம் லஞ்ச் பாக்ஸ் அது மாதிரி வைக்கிற மாதிரி தான் பிளானு. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் வாங்கினாங்களா அண்ணன் ஒய்ஃபு, இல்லை நெஸ்டீஷியாவில் வாங்கினாங்களா எனக்கு சரியாக தெரியலை. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் கேட்டு உங்களுக்கு நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த ஏரியா வந்து துடைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இதுக்கு அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி இருக்குது. ஸோ மிக்ஸியோட ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த ஏரியாவில் வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை துடைச்சி அந்த ஐட்டம்ஸ்லாம் வச்சாச்சு. அது பெருசாக நான் வீடியோ எடுத்து காட்டலை, உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிடும் நான் அதை துடைக்கிறதையே காட்டிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு எப்போயுமே வந்து கிச்சனில் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா மேலே இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் தான் கீழே வருவேன். ஏன்னா கீழே போயிட்டு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம மேலே போனோம் அப்படின்னா அதில் இருக்க டஸ்ட்டெல்லாம் திருப்பியும் கீழே தான் விழும். ஸோ கீழே இருக்க இதெல்லாம் திருப்பியும் நம்ம தொடச்சி எடுக்கிற மாதிரி வரும். அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா எப்போயுமே வந்து மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து சிஸ்டரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் ஒன்று பண்ணேன், அவள் ஒன்று பண்ணேன், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் அண்ட் தென் எல்லா கிச்சனோட கேபினெட்ஸ் மட்டும்தான் நான் வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். கவுண்டர் டாப் அதெல்லாம் இன்னுமே எதுவுமே நான் தொடவே இல்லை. ஸோ கவுண்டர் டாப் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நிறைய குப்பைங்கெல்லாம் சேர்ந்துச்சு. அப்புறம் தேவையில்லாத பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் இருந்ததெல்லாம் வந்து எடைக்கு போடணும். அதெல்லாம் ஒரு பெரிய மூட்டையாக கட்டி ஓரமாக வச்சு ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். முடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுண்டர் டாப்பில் வந்து எப்படி கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷனாக இருந்தது. என்ன பண்ணலாம், ஆயில் கேன் இந்த சைடு வைக்கலாமா அந்த சைடு வைக்கலாமா அப்படின்னு நிறைய இது இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அம்மா சொன்னாங்க எனக்கு ரைட் சைடு எடுத்து பழக்கமாக போச்சு, நீ ரைட் சைடே வச்சிரு அப்படின்னாங்க. சரி லெஃப்ட் சைடு மாற்றினா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அம்மா வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வேற சமைப்பாங்க, எதையாவது எடுத்து தட்டி கீழே கீழே விழுந்துரும், அது எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக எந்த சைடு இருக்கோ அதே சைடே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே சைடே வச்சுட்டேன். நீங்களும் இப்படி தானான்னு சொல்லுங்கள். ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறோம், ஒரு மேக் ஓவர் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா எது எது எங்கே வைக்கிறதுன்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்கும். இதை இங்கே வைக்கலாமா அதை அங்கே வைக்கலாமா. இப்போது ரீசண்டாக ஒரு ஆர்கனைசர் வாங்கினேன் என்னோடய கிச்சனுக்கு நான். ஸோ அதை வந்து எங்கே வைக்கிறதுன்னு எனக்கு பெரிய கன்ஃபியூஷன். ஸோ மாற்றி மாற்றி வச்சு ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஆக்சுவலாக ஷார்ட்ஸில் நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்கனைசர் வந்து ரைட் சைடில் இருக்கும், ஒரு நாள் பார்த்திங்கன்னா அது லெஃப்ட் சைடில் இருக்கும். மாற்றி மாற்றி வைக்கிறதே தான் வேலையாக இருந்தது எனக்கு. ஸோ அந்த மாதிரி தான் அன்றைக்கி இது இப்படி வைக்கலாமா அப்படி வைக்கலாமா, அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அதை மாற்றி வச்சேன். இந்த மாதிரி வச்சு வச்சு ஓரளவுக்கு வந்து இப்படி தான் வைக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன்.
அல்ஹம்துலில்லா வந்த அடுத்த நாளே வந்து ஃபுல் கிச்சனும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கிச்சன் க்ளீன் பண்ணி முடித்த உடனேயுமே ஒரு வீடே ஃபுல்லாக க்ளீன் பண்ண அந்த ஒரு மன திருப்தி வந்தது. ஸோ இப்போ நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மாவுக்கும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, டீப் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னாலே ரொம்ப மனநிறைவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த கபோர்டு இப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். நான் அப்படியே ஒரு கிச்சன் டூர், மினி டூர் காட்டிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வாட்டர் ப்யூரிஃபையருக்கு அடுத்து இருக்க வார்ட்ரோப்பில் வந்து இப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்த வார்ட்ரோப் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிக்சிக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வச்சிடுறேன். ஜார் அதெல்லாம், கட்டர் இதெல்லாம் வைக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதெல்லாம் அங்கே வச்சாச்சு. அப்புறம் சின்ன சின்ன கண்டெய்னர்ஸ் அதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உள்ள இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. அம்மாவுக்கு கொஞ்சம் கை எட்டுற மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சு கொடுத்துட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயப்பொடி, அப்புறம் சில ஐட்டம்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வச்சுட்டேன். எனக்கு பர்சனலாக அம்மாவோட கிச்சனில் வந்து இப்போ நான் ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்ததில் இந்த ஏரியா வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த குட்டி குட்டி ஜார் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஆப்டாக அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் கவுண்டர் டாப் ஃபுல்லாக நான் நீட்டாக க்ளீன் பண்ணி முடித்தேன் இல்லையா? ஸோ அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் சிமினிக்கு பக்கத்தில் இருக்க இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டெய்னர்ஸ், அப்புறம் வந்து சில்வர் பாக்ஸு, டிஃபன் பாக்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து அங்கே வச்சாச்சு. அதுக்கப்புறம் இருக்க கபோர்டில் வந்து இந்த பேக்கிங் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில், ஹாட் பாக்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து அங்கே வந்து வச்சாச்சு. ஸோ இங்கே வந்து கவுண்டர் டாப் முடியுது. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில், அதாவது ஃப்ரிட்ஜுக்கு ரைட் சைடு, கவுண்டர் டாப்புக்கு லெஃப்ட் சைடு, ஸோ அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு ஏர் ஃப்ரையர் வச்சாச்சு. அந்த வார்ட்ரோப்பில் கொஞ்சம் கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்கோம், கொஞ்சம் பேக்கிங்க்கு தேவையான ஐட்டம்ஸ் அந்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் கீழே இருக்க ரேக் எல்லாத்துலேயுமே வந்து பாத்திரம் எல்லாமே வந்து ஆர்கனைஸ்டாக வந்து வச்சாச்சு. பிளேட்ஸு, டம்ளரு, அப்புறம் டீ போடுற பாத்திரமாக இருக்கட்டும், கரண்டி, தட்டுங்க, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. அம்மாக்கிட்டேயும் காட்டியாச்சு, இந்த மாதிரி இந்தந்த ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இடமே இல்லை, வைக்கிறதுக்கு இடமே இல்லை, பொருளெல்லாம் எங்கே வைக்கணும்னு தெரியலை அப்படின்னு புலம்புவோம். க்ளீன் பண்ணி முடித்த உடனே இவ்வளோ இடம் இருக்கே, பரவாயில்லையே அப்படின்னு தோணும். ஸோ அதே மாதிரி தான் அன்றைக்கி எனக்கு தோணுச்சு. ஃப்ரிட்ஜ்லேயும் சரி, கிச்சன்லேயும் சரி, நிறையா இடம் காலியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஏதாவது இந்த மாதிரி ஹெவியாக வேலை செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த நைட்டு வந்து பயங்கரமான பாடி பெயின் இருக்கும். ஸோ அன்றைக்கி எனக்கு அப்படி தான் இருந்தது. நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் வந்ததுக்கப்புறம் அம்மா சூப்பராக இஞ்சி டீ போட்டு கொடுத்தாங்க. ஸோ குடிச்சிட்டதுக்கப்புறம் வந்து தோசை தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி சட்னி ஏதாவது அரைக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. சரி தக்காளி சட்னி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரிப்ரேஷன் வந்து நான் பண்ணிகிட்ருந்தேன். நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு கேட்பீங்க, ஏங்க்கா உங்கள் வீட்லேயும் நீங்கள் நிறைய வேலை செய்கிறீங்க, அம்மா வீட்டுக்கு போனால் ரெஸ்ட் எடுக்க மாட்டிங்களா, இவ்வளோ வேலையை நீங்களே செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு விலாக் போட்டிருந்தேன், அம்மா வீட்டு விலாக். அதுலேயுமே இந்த மாதிரி நிறைய கமெண்ட் வந்து வந்திருந்தது. ஏங்க அம்மா வீட்டுக்கு போனால் வேலை செய்யக்கூடாது, கால் மேலே கால் போட்டு படுத்து தூங்கணும் அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்னங்க? அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. எனக்கு ஒரு தாட் எப்பயுமே இருக்கும். ஸோ நம்ம போய் வந்து குக் பண்ணி அம்மாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு தாட் வந்து அதிகமாகவே இருக்கும். ஏன்னா எனக்கு குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட். அது மட்டும் இல்லாமல் அம்மா எப்பயுமே வந்து போனால் அவங்க தான் குக் பண்ணி எங்களுக்கு வந்து இன்றைக்கி வரையும் பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து அவங்க தான் எல்லா வேலையும் செய்கிறாங்க. ஸோ ஒரு நாள் வந்து அவங்கள உட்கார வச்சு நம்ம வந்து சாப்பாடு செஞ்சு போடுறதுல ஒரு தப்புமே இல்லை. இப்போயும் போய் அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அவங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக அவங்கள வச்சுக்க முடியுமோ அந்தளவுக்கு வச்சுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டு தான் வந்து எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு முடித்த கையோடு வந்து லன்ச் வேலை வந்து அம்மா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அம்மா ரொம்ப ஸ்பீடுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடித்த கையோடு அவங்க லன்ச் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆஃப்டர்நூன் லன்ச்சுக்கு வந்து பிரியாணி தான் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்குறாங்க. கொஞ்சம் நடுவில் வந்து என்னையும் ஹெல்ப்பை கூப்பிட்டாங்க, நானும் பண்ணிகிட்ருந்தேன்.
பிரியாணி ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மா தான் குக் பண்ணாங்க. அந்த மசாலா கொடுத்தது, வெங்காயம் தக்காளி வதக்குனது எல்லாமே அம்மா தான். கடைசியில் ரைஸ் போட்டு அந்த தம் மட்டும் விட சொன்னாங்க. மற்றபடி வேறு எதுவுமே நான் பண்ணலை. நீங்கள் வந்து எல்லாரும் கமெண்ட்டில் ஒரு விஷயம் கேட்பீங்க. ஸோ அம்மாவையும் சரியாக காட்ட மாட்டேங்கிறீங்க, தங்கச்சியும் சரியாக காட்ட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் மட்டுமே தான் வீடியோவில் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களெல்லாம் காட்டுறதுல எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்களுக்குமே அப்பியர் ஆகிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் பெருசாக நான் அதெல்லாம் எதுவுமே காட்டலை. ரெஃப்ரெஷ் ஆயாச்சு. குட்டீஸ்க்கெலாம் வந்து லன்ச் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட் கேட்டாங்க ஒரு 2-3 பேர். ஸோ அதனால் அவங்களுக்கெலாம் ஆம்லேட் போட்டுட்ருந்தேன். ஸோ யாருக்கு இந்த மாதிரி பிரியாணியோட ஆம்லேட்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு நல்ல ஒரு குட்டி தூக்கம் போட்டாச்சு. ஸோ ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணலாம். முக்கியமாக வந்து பேக் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா வீட்டில் ஓடிஜி இருக்குது. ஸோ ஏதாவது பேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கிச்சனுக்கு வந்தேன். பட் ஆனால் 2 குட்டீஸ், அதாவது என் தங்கச்சி பசங்க 2 பேரும் எனக்கு ப்ரௌனி வேணும் அப்படின்னு சொல்லி நின்றுட்டாங்க. சரி ஓகே பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌனி தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ப்ரௌனி பண்ணி முடிக்கிற வரையும் 2 பேரும் என் பக்கத்தில் இருந்து நகலவே இல்லை. ஒருத்தி சேர் போட்டு என் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டா. ப்ரௌனி ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நார்மல் மைதா, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா முட்டை, நாட்டு சர்க்கரை, மெல்டட் பட்டர், அப்புறம் சாக்லேட், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி வால்நட் வந்து போடலாம், நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டிருந்தேன். போட்டு தான் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேக்கிங் டின்னில் போட்டு வந்துட்டு அவனில் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அவ்வளோதான், அழகாக ட்ரேயில் வந்து செட் பண்ணியாச்சு. இது அவனுக்குள்ளே போட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா செம்மையாக ரெடி ஆயிரும். ஸோ டீ கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் மேடம் இங்கே செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ நானுமே வந்து எவ்வளோ சொன்னேன், அது 20 மினிட்ஸ் ஆகும், நீங்கள் போயிட்டு விளையாடுங்க, அது முடித்ததுக்கப்புறம் நான் கூப்பிட்றேன், அதுக்கப்புறம் வாங்கன்னா நகலவே இல்லை. ஆணி வச்சு அடித்த மாதிரி அதே இடத்துல உட்காந்துட்டே இருந்தா. கொஞ்ச நேரம் கழித்து நௌரீன் வந்து எட்டி பார்த்தா என்ன நடக்குது, இவங்க 2 பேரும் ஏன் இங்கே இருக்காங்கன்ட்டு. நான் சொன்னேன் ப்ரௌனி பண்ணுறேன் அப்படின்ட்டு. ப்ரௌனி எனக்கு வேணாம், எனக்கு மக்ரூனி சிப்ஸ் வேணும் அப்படின்னு ஒரே அடம். ஸோ நானும் சரி ப்ரௌனியே சாப்பிடு, இப்போ தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கேன் அப்படின்னா, இல்லை எனக்கு காரமாக தான் வேணும் அப்படின்ட்டு நான் சொன்னேன் நீயே பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னேன். நீ அவங்க 2 பேருக்கு மட்டும் ப்ரௌனி அவங்க கேட்குறாங்கன்னு பண்ணி கொடுக்குற, எனக்கு நீ வந்து எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டேன்னு ஒரே கோச்சிக்கிட்டா. சரி ஓகே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மக்ரூனி வந்து குக்கரில் போட்டு வேக வச்சுருக்கேன். ப்ரௌனி சூப்பராக வந்துருச்சு. அது கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வர்றதுக்கு கூட விடலைங்க, கொஞ்சம் சீக்கிரமாக எடுங்கன்ட்டு கரெக்டாக வந்து அப்படியே எடுத்தாச்சு. அம்மா சைடில் வந்து டீயும் போட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. மேலே நல்லா நல்லா ஃபஜ்ஜியாக, கீழே நல்லா கேக்கியாக செம்மையாக இருந்தது. மக்ரூனி சிப்ஸ்னால் ஒன்றும் இல்லை, மக்ரூனியை நல்லா குக் பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வடித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவும் சோள மாவும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, நம்ம அப்பளம்லாம் பொரிக்க மாட்டோம், அந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே பெரிய பெரிய மசாலாவோ இல்லை மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா மக்ரூனி சிப்ஸ் ரெடி. நௌரீனுக்கு இது ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி இதை செஞ்சு தர சொல்லி பாடப்படுத்திட்டு இருப்பா. சூப்பராக டீ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம் அவங்கவுங்க வீட்டுக்கு. ஸோ இந்த குவார்ட்டர்லி எக்ஸாம் லீவில் அம்மா வீட்டில் ஒரு 2 நாள் இப்படி தான் எங்களுக்கு போச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான விலாகில் இல்லை ரெசிப்பியில் உங்கள் எல்லோரையும் நான் மீட் பண்ணுறேன். அது வரையும் டேக் கேர், பை பை.